கைஸ் இந்த இடத்த மட்டும் பாருங்களேன் எவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி செம்ம அமேசிங்காக இருக்கும் இது. ஸோ கைஸ் அப்படியே போகிற வழியில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்ன லேக் மாதிரி ஒன்று இருக்குது. லைக் இந்த இடம் வந்து செம்மையாக இருக்கும். ஸோ கைஸ் அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஒரு பெரிய போட் ஒன்று இருக்குது, வேற லெவலில் இருக்குல்ல. ஸோ இதெல்லாம் நம்ம போகலாம், லைக் இதை வந்து நம்ம ஹையர் பண்ணி போகலாம். இங்கே பாருங்களேன் மேலேயே போட்டுருக்காங்க பாரு, அடல்ட் 6 பவுண்டு. இந்த சின்ன சின்ன க்ரூஸ் ஷிப்புங்க இதெல்லாம். உங்களுக்கு வந்து அந்த பெரிய பெரிய போட்ஸ் சொன்னல அதெல்லாம் தெரியுதும். ஸோ அந்த போட்ஸ்லாம் என்னதுன்னா வந்து கடைங்க, ஆக்சுவலாக வந்து அந்த போட்ஸ்லாம் வந்து ஃபுல்லாக கடைங்க, அது உள்ளே வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. சில பேர் வந்து அந்த போட்லேயே தங்கிடுவாங்க. நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இவங்க நெய்பர்ஸு பக்கத்து வீட்டுக்காரங்க பேசிக்கிறாங்க, நல்லா இல்லை. ஸோ இந்த போட்டை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. ஐயோ உள்ள டின்னர் சாப்பிட்றாங்க, சூப்பராக இருக்குல்ல. உள்ளே உட்காந்து டின்னர் சாப்பிட்றாங்க பாருங்கள், பார்த்தீங்களா. அண்ட் உள்ளே வந்து கிச்சன் ஐட்டம்ஸ் அதெல்லாம் இருக்குது. ஸோ நான் எப்படியோ கிடச்சிச்சு, ஒரே ஒரு போட்டாச்சு.